நான் எப்படி வாழப்போகிறேன் என்று மனைவியே தெரியவில்லை. சொந்த சுமைய தூக்கி ஓடி எந்த நிலைய போகமானி எழுதாத பாடல் எனக்காக இசை மாறிவா சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போடி எந்த சுமைய தாங்கி தாங்கி சோகமானி எழுதாத பாடல் உண்டு எனக்காக பாடுறேன் திசை மாறி போகிறேன். அகலாத சோகம் இல்லை அனலாக வாடுவே ஆராத காயும் என்று ரணமாகி போனவே அவளாத சோகம் இல்லை அகலாக வாட்டுதே இருப்பதா இறப்பதா இறைவனில் இருப்பதா இறப்பதா இறைவனை கேட்கிறேன். இருப்பதா தலைவனில் நோபினில் அந்தாயில் ஓஜன்பார் மூடாயிலே எனக்காக பாடுறேன் திசை மாறி போகிறேன். சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போடி எந்த சுமையை தாங்கி தாங்கி போகமாடி எழுதாத பாடல் உண்டு எனக்காக பாடுறேன் திசை மாறி பாடுறேன்.
நான் மறவி மரகாத்துக்கிட்டான் அங்கிருந்து வந்து மலைக்கு அப்படி போட்டு வீந்து கிடக்கிற கீழே பார்த்தா மலைக்கு போட்டு ஆமா நீ யாரு எந்த நாட்டை சேர்ந்தவன் உன்னுடைய பேர் என்ன இங்க உள்ள காரணம் என்ன யார் நீ நாடு இல்லை வீடு இல்லை ஊர் இல்லை உறவு இல்லை யாரு பத்த அனாதை ஐயா நான் ஒரு அனாதை நம்மளே மாடி மேய்ச்சிங்கிறோம் அண்ணாதான்றானே நம்மளோட மோசமா என்னப்பா பண்றது என்ன செய்யுது சரி உன்ன என்ன கேக்குறான்னு கேளு யாது ஊரே யாவரை கேள்வி யாருன்னு சொல்ற உனக்கு என்ன வேலை தெரியும் என்ன வேலை தெரியுமா நீங்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் சத்தியமாக செய்வீங்க எந்த வேலை விட்டாலும் செய்யணும் நம்ம செய்யற வேலை என்ன வேலை மாடு மேய்ச்சிக்கிறோம் இதுதான் ஆபீஸ்ல ரைட் போடுறோம் சரி வேற என்ன கேள்வி நாங்களும் இந்த கானகத்துல 1000 மாடுக்கு மேல இருக்கோம் ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு வரோம் என் கூட வந்தா நான் உனக்கு என்ன வேலை கொடுக்குறது பார்த்தா ஆளு பார்த்தா வாட்டு தரமா இருக்கிறேன் நீங்கள் காலால் எனக்குடைய வேலையை கருத்தினால் செய்திருக்கிறீர்கள் அப்படியெல்லாம் சொல்லாத நானும் மாடு மேய்ச்சினா வரோம் சரி போன போட்டோம் எங்களை கூட மாடு மேய்க்கிறியா மாடு மேய்க்கிறியா நீங்கள் எந்த வேலை இட்டாலும் சரி நிச்சயமாக செய்வீங்க மாடு மேய்க்கு வந்தீங்கன்னா எங்களா கூட 3 வேளை சோறு உனக்கு வயிறாறு கிடைக்கும் அப்படியா அதனால மாடு மேய்க்கணும் அதான் ஒண்ணு இவன் 1000 மாடுலாம் மேய்க்காத அவனை பார்த்தா பாமாக்குது ஒரே ஒரு மாடு வெள்ளை காராம்பசு மாடு ஒரு மாடு இருக்குது ஆமா அது கூட நம்ம பாத்துக்கிறோம் ஒரே ஒரு காராம்பசு மட்டும் நீ மேய்ச்சிட்டு வந்தா உனக்கு வயிறார 3 வேளையும் சோறு போடுறோம் ஐயா அந்த வெள்ளை காராம்பசு மாட்டை மேய்க்க வேண்டும் மகனே ஒரு மாட்டு மட்டும் போதும் மீதி மாட்டுல நாங்க பாத்துக்கிறோம் ஆனா இதெல்லாம் போட்டு போயினா மாடு மேலாம் கூல் பேண்ட் எல்லாம் கைக்கணும் ஆமா ஏய் யாரமா குழம்பியா அந்த கால முடியல கைக்குது சத்தியமா கைது போட்டு இந்த கூல் பேண்ட் எல்லாம் கைக்கணும் ஏய் ஃபுல் பேண்ட் மாடு மேலாம் அந்த பஸ்ஸை மட்டும் நீ மேய்ச்சி ஓட்டிட்டு வந்துட்டுனாக்கா போதும் சாப்பாடு வேற எதுவும் கிடையாது முழுக்க 3 வேளை சாப்பாடு பொரியலோட ரசத்தோட கையோட பாலோட ஆமா கஞ்சி கழிச்சு குத்துருவோம் நாங்க ஏய் என்னதான் பேசிக்கிறேன் ரசத்தோட கஞ்சி கழிக்கிறீங்க ரசத்தோட கஞ்சி கலக்கி ஊத்துவே என்ன கஞ்சி எல்லாத்தையும் குத்துருவோம் நீ கம்முனு வாய் வச்சினே 3 வேளை சோறு உனக்கு போடுறோம் நீங்கள் எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவீங்க அப்படியா சரி பரவாயில்ல அப்படி சொல்லிட்டேன் ஒண்ணு இல்ல இந்த வெள்ளை காராமசு மட்டும் ஓட்டி பண்ணி வச்சுட்டு வந்தா போதும் அதெல்லாம் என் கூட வா மாடு வைக்கிறான் அப்படியா புறப்படு.